ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு deepasrivlog. இன்றைக்கி ஹரியாலி ஃபிஷ் ஃப்ரை இன் பனானா லீஃப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வஞ்சர மீன் எடுத்திருக்கேன், ஒரு 4 பெரிய பீஸு. வாழை எடுத்திருக்கேன், மிளகுத்தூள், உப்பு, லெமன், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, 1 கப் கொத்தமல்லி, 1 கப் புதினா, 1 கப் கருவேப்பிலை. இப்போது இந்த மீன் மேலே உப்பு அப்படியே தூவிக்கணுங்க. நல்லா தூவிட்டு அப்புறம் மிளகுத்தூள், போட்டுட்டு நல்லா ரப் பண்ணிக்கணும். இது நல்லா ஊறின ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊறணும். இது ஊற டைமில் நம்ம ஒரு மசாலாவை கிரைண்ட் பண்ணிவிட்டு அது இதோட ஆட் பண்ணிக்கணும் லாஸ்ட்டாக. இப்போ அது எப்படி மசாலா பண்ணுறதுன்றது பார்க்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா எல்லாம் போட்டு இப்போ அரைக்க போகிறோம். இப்போ அரைச்ச விழுது இதோடு நான் ஒரு 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் அந்த மீனோட கொஞ்சம் நல்லா சேர்ந்துக்கும். நல்லா ஆயிலை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த மீன் மேலே அப்ளை பண்ணலாம். மசாலா இந்த 4 மீன் மேலேயும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த பக்கமும் போட்டுக்கலாம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் ஊறணும். இல்லை நம்ம இந்த மீனை வச்சு wrap பண்ணலாம். இந்த மாதிரி நாரில் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், டூத்பிக் இல்லைன்னா. இப்போ 4 மீன் பீஸையும் நம்ம வாழையில் wrap பண்ணியிருக்கோம். இது இப்போது எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண போகிறோம். பேன் வச்சுருக்கோம். பேனில் 1 ஸ்பூன் ஆயில் மட்டும் போட்டுக்கலாம். ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பீஸாக போடலாம். இதை இப்போ 4 பீஸும் போட்டுட்டோம். ஒரு சைடு ஒரு 3 மினிட்ஸ் வேகணும். நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அந்த ஸ்மெல்லோடு, அந்த வாழையில ஸ்மெல்லோடு இந்த மீன் அந்த புதினா, கொத்தமல்லி அந்த ஃப்ளேவரோடு மிங்கிள் ஆகும்போது அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அதை இன்னொரு சைடுக்கு திருப்பிக்கலாம். நம்ம எல்லா சைடும் திருப்பிக்கலாம். 3 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம். நல்லா அந்த வாழையிலோட அந்த ஸ்மெல் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ எடுத்துகிட்டு பிரிக்கலாம். இப்போ கட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு.
செம்மையாக இருக்குங்க. ஹரியாலின்றது க்ரீனரி. இது வந்து ஹரியாலி ஃபிஷ் ஃப்ரை இன் பனானா லீஃப் வந்து ஃபுல்லாக க்ரீன்லேயே இருக்கிறதால இதோட ஸ்மெல்லு ஃப்ளேவரும் வந்து செம்மையாக இருக்குது, சான்ஸே இல்லை.